இயேசுவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதம் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக. இன்று நாம் யாவரும் சேர்ந்து யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை. தியானம். வெறுமையாய் போவதில்லை. கர்த்தர் இஸ்ரவேலர் எப்படி எகிப்திலிருந்து வெளியே வரப்போகிறார்கள் என்பதை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், பார்வோன் உங்களை லேசாக வெளியே வர விட்டுவிட மாட்டான். ஆனால் நான் பலத்த செய்கைகளை அவர்களது நடுவே செய்து உங்களை எகிப்திலிருந்து அழைத்து வருவேன். அப்பொழுது இஸ்ரவேலருக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க செய்வேன். நீங்கள் வெறுமையாய் போவதில்லை என்று சொன்னார். அதுபோலவே இஸ்ரவேலர் எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது நிறைவான பொன்னையும் பொருட்களையும் எகிப்தியரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேலர் எந்த தவறும் செய்யவில்லை. அவர்கள் எகிப்தில் பெருகி பலத்து போனதினால் மட்டுமே அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக்கப்பட்டார்கள். கர்த்தர் அவர்கள் அழுகையை கேட்டார். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தார். அவர்களை வெறுமையாய் அவர் கொண்டு வரவில்லை. அவர்கள் 430 வருடங்கள் வாழ்ந்த இடம் அந்த நாடு. அந்த நாட்டில் அவர்களுக்கு வீடுகள், நிலங்கள், மிருகங்கள் என்று எல்லாம் சம்பாதித்திருப்பார்கள். இப்பொழுது நாங்கள் சம்பாதித்த எங்கள் சொத்துக்களை தாருங்கள் என்று கேட்டால் நியாயமாய் யாரும் அவைகளை கொடுத்து அனுப்ப போவது இல்லை. அவர்களை வெளியே அனுப்புவதே பெரிய காரியம். ஆனால் கர்த்தர் அவர்களை வெறுமையாய் அனுப்பவில்லை. அவர்களுக்கு சரியான கூலி கொடுக்காமல் அடிமைகளாக எவ்வளவு வேலை வாங்கப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் அவர்களை அப்படி ஏமாற்றத்தோடு வெளியே அனுப்பவில்லை. எந்த எகிப்தியர் அவர்களை அடிமைப்படுத்தினார்களோ அவர்கள் கண்களில் கர்த்தர் அவர்களுக்கு கிருபை கிடைக்க செய்தார். அவர்கள் வெறுமையாய் வெளியே வரவில்லை. இன்றும் ஒருவேளை இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளில் நாம் வேலை செய்யலாம். நம் மீது தவறு எதுவும் இல்லாமலே நாம் ஒடுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம் நிலையை காண்கிறார். நாம் ஒடுக்கப்பட்டும் மடிந்து போவதில்லை. கர்த்தர் நம் கைகளின் பலனை நிறைவாய் நமக்கு தருவார். அவர் தம்முடைய ஆசீர்வாதங்களினால் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் வெறுமையாய் போவதில்லை. ஜெபம். என் அன்பு தகப்பனே, கடினமாய் உழைத்தும் அதற்கான நியாயமான ஊதியம் கொடுக்கப்படாமல் ஒடுக்கப்படும் மக்களுக்கு நீர் உதவி செய்யும் அப்பா. அவர்கள் கைகளின் பலனை அவர்களுக்கு நிறைவாய் கொடும். யாராலே நாங்கள் பகைக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோமோ அவர்கள் கண்களில் எங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணும். உம்மை நம்பி வரும் ஒருவரையும் நீர் வெறுமையோடு அனுப்புவதில்லை. நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன்.